கியூட் பட் டெட்லியஸ்டான அனிமல்ஸ் பார்ட் 2. நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது பஃபர் ஃபிஷ். என்னப்பா பார்க்கவே பஃபியா அப்படியே பிடிச்சி கில்லணும்னு தோணுது இல்ல? பட் வேணாம், ஏன்னா இதோட பாடிக்குள்ள டெட்ரோடாக்சின் அப்படின்ற ஒரு கொடுமையான பாய்சன் இருக்கு. அது சைனைடை விட 1200 டைம் டேஞ்சரஸ் ஆனது. சப்போஸ் நீங்க பிரீத் பண்ணும்போது அந்த பாய்சன் உங்களுக்குள்ள போயிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், தொட்டா தூக்கிடுவேன். நம்ம செகண்டா பார்க்க போறது பாய்சன் டாட் ஃப்ராக். ரொம்பவே கலர்ஃபுல்லா டைனியா இருக்கு இந்த ஃப்ராக். அதிகமா பிறந்த இடம் வளர்ந்த இடம்லாம் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் தான். இதோட சிங்கிள் டிராப் ஆஃப் பாய்சன் கூட 10 ஹியூமன்ஸ் கொல்ற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். முன்ன இருந்த ட்ரைப்ஸே இதோட பாய்சனை தான் ஹண்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம தேர்டா பார்க்க போறது ரெட் பேண்டா. எனக்கு தெரியும் ரொம்பவே கியூட்டஸ்டான அனிமல்ஸ்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு. பட் இது அக்ரெசிவ் ஆயிருச்சு அப்படின்னா இதோட ரேசர் ஷார்ப்பான கிளாஸை வச்சு ஒரு சீவ் தான் சீவும். எடுத்தியா ஒரே சொருகு.